மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். ஏற்கனவே நவுன்ஸ் அண்ட் நவுன் ஃப்ரேசஸ் நடத்தியிருப்பேன் உங்களுக்கு. அது நான் ஜென்ரலாக நடத்தினேன். இப்போ பார்த்தீங்கன்னா புக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்க எக்ஸசைஸை நம்ம எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது நவுன்ஸ் அண்ட் நவுன் ஃப்ரேசஸ் பார்ட் 2 அப்படின்னு வச்சுக்கோங்க. மேலே கொடுத்துருக்காங்க பார், யூஸ் கிராமர், யூஸ் 2 or 3 வேர்ட்ஸ் ஃப்ரம் த பாக்ஸ் டு டிஸ்கிரைப் ஈச் பிக்சர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நடுவில் ஒரு பாக்ஸில் நிறைய வார்த்தைகள் இருக்குது. அதை சுற்றி இத்தனை படங்கள் இருக்குது. என்ன கேட்டிருக்காங்க? யூஸ் 2 or 3 வேர்ட்ஸ் ஃப்ரம் த பாக்ஸ். இந்த பாக்ஸுக்குள்ளேருந்து நம்ம 2 அல்லது 3 வார்த்தைகள் எடுத்து இந்த ஒரு படத்தில் இருக்கிற பொருளையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதாவது நவுன் ஃப்ரேசஸில் 2, 3, 4 எத்தனை வேர்ட்ஸ் வேணால் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி தெரியுதோ நீங்கள் அப்படி பயன்படுத்தலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சிவப்பு மிளகாயோட படம் இருக்குது. ஸோ அந்த ரெட்டுங்கிற வார்த்தை நமக்கு வேணும், மிளகாய்ங்கிற வார்த்தை சில்லிங்கிறது வேணும், ஹாட்டுங்கிற வார்த்தை இந்த பாக்ஸில் இருக்கான்னு பாருங்கள். இப்போ ரெட்டுங்கிற வார்த்தை இங்கே இருக்குது. இதில் அப்படியே பார்த்துட்டே வாங்க. சில்லி அப்படிங்கிற வார்த்தை எங்கேயாவது இருக்கா நமக்கு தேவை. ஸோ அது சில்லி இருக்கா அப்படின்னு பாருங்கள். சில்லிஸ் இருக்குது. வேறு ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். சில்லி தனியாக இல்லை. ஸோ நம்ம சில்லி ஒன்றே இருந்ததுனால சில்லி அப்படின்னு அவங்க எடுத்திருக்காங்க. ஹாட்டுங்கிற வார்த்தை இங்கே இருக்கான்னு பாருங்கள். இல்லை, தோ இருக்குது. ஹாட்டுங்கிற வார்த்தை இங்கே இருக்குது. ஸோ ரெட் ஹாட் சில்லி கலர் ஃபஸ்ட்டு வரணும், அதனுடைய குணம் அடுத்து. அதாவது மிளகாய்ங்கிற நவுனுக்கு முன்னாடி அதனுடைய குணம், அதுக்கு முன்னாடி அதனுடைய கலர். ஏற்கனவே அதனுடைய வரிசை உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அது எப்படி எதை முன்னாடி போடணும்னு. ரெட் ஹாட் சில்லி. பக்கத்தில் பாருங்கள், சிவப்பு ஒரு பால் இருக்குது. ஸோ பால்ங்கிற வார்த்தை நமக்கு இங்கே இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். பால்ங்கிற வார்த்தை எங்கே இருக்குது எப்படி பார்த்துட்டே வாங்க. நான் எடுத்திருக்கேன். இதில் பால் தோ இருக்குது பாருங்கள், பால். சரி, ரைட்டு. அடுத்தது அது சிவப்பு கலரில் இருக்கிறதுனால நான் ஏற்கனவே ரெட்டு மிளகாய்க்கு எடுத்திருக்காங்க, அந்த ரெட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த பால் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா இதில் இருக்கிறதுல ஸ்மால் இருக்கான்னு பார்த்தேன், ஸ்மால் இல்லை. ஸோ நம்ம பிக் எடுத்துக்கலாம். பிக் ரெட் பால். நல்லா கவனிங்க, இதில் ரெட்டு முன்னாடி இருந்துச்சு, ஹாட் பின்னாடி இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா பிக் முன்னாடி இருக்குது, ரெட் அப்புறம் தான் வருது. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. கலரும் ஷேப்பும் வந்ததுன்னா ஷேப் தான் ஃபஸ்ட்டு வரணும், அப்புறம் தான் கலர் வரணும். இப்போ ரவுண்ட் ரெட் பால், பிக் ரெட் பால், ஸ்மால் ரெட் பால் அப்படி தான் வரணும். அடுத்தது ஒரு பூனை இருக்குது. ஸோ கேட்டுங்கிற வார்த்தை இங்கே இருக்குது, பார்த்துட்டேன். அதனுடைய கலர் வந்து கருப்பு கலர் பூனை. ஸோ பிளாக் இருக்கா? இருக்குது, பிளாக் கேட். நான் 2 வார்த்தையில் எழுதியிருக்கேன், நீங்கள் 3 வார்த்தையில் கூட எழுதலாம். வேறு ஏதாவது 3வது வார்த்தை போடக்கூடியதாக ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ க்யூட் இருக்குது. ஸோ க்யூட் பிளாக் கேட் அப்படின்னு எழுதலாம். இப்போ 2லையும் எழுதலாம், 3 வார்த்தையிலையும் எழுதலாம். அடுத்தது ஒரு இதை பார்த்தாலே மரத்தாலான டேபிள் அப்படின்னு நமக்கு தெரியுது. அதனுடைய ஷேப் ரவுண்டில் இருக்குது. ஸோ இங்கே ரவுண்டுங்கிற வார்த்தை இங்கே இருக்குது, அதை எடுத்துக்கிட்டேன். ரவுண்ட் உட்டன் டேபிள் எங்கே இருக்குது பார்த்துக்குங்க, டேபிள். ஸோ ரவுண்ட் உட்டன் டேபிள். 3 வார்த்தைகள் கொண்ட நவுன் ஃப்ரேஸ் இருக்குது. அடுத்தது ஒரு வீடு இருக்குது, சின்ன வீடாக தான் தெரியுது. ஸோ லிட்டில்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பார்த்தா இருக்குது, லிட்டில் இருக்குது. சிவப்பு கலரில் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ லிட்டில் ரெட் ஹவுஸ் அப்படின்னு எழுதியிருக்கேன். நீங்கள் வெறுமனே ரெட் ஹவுஸ்ன்னு எழுதலாம், லிட்டில் ஹவுஸ்ன்னு எழுதலாம், எப்படி வேணாலும் எழுதலாம். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா புலியும் 2 குட்டி புலியும் இருக்குது. ஸோ டைகர் அப்படிங்கிற வார்த்தை நமக்கு வேணும், இருக்கான்னு பாருங்கள், இருக்குது. அதுக்கப்புறம் அப்படி இதில் பார்த்தீங்கன்னா அந்த டைகர் குட்டிகளை குறிக்கிறதுக்கு கப்ஸுங்கிற வார்த்தை இருக்குது. புலிக்குட்டிக்கு இங்கிலீஷில் கப்னு பேர். ஸோ 2 இருக்கிறதுனால கப்ஸ் எடுத்துக்கிட்டேன். அப்போ 2 டைகர் கப்ஸ், 2 புலிக்குட்டிகள் அப்படின்னு நம்ம எழுதலாம். அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பையன் உட்காந்துருக்கான், ஏதோ பண்ணிட்டு இருக்கான். ஸோ ஒரு பையங்கிறதுனால பாய் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கான்னு பார்க்குறேன், இருக்குது, பாய் இருக்குது. அவன் சின்ன பையன், ஸோ நான் லிட்டில்னு எடுத்துக்கிட்டேன். அவன் ஏதோ படிச்சுட்டு இருக்கான். ஸோ நல்ல சமத்து பையனாக இருக்கான். ஸோ க்யூட் லிட்டில் பாய் அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். நீங்கள் வெறுமனே லிட்டில் பாய்னு எழுதலாம், க்யூட் பாய்னு எழுதலாம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா 3 மிளகாய் இருக்குது. ஸோ 3ங்கிற நம்பர் நான் எடுத்திருக்கேன், 3. அதனுடைய குணம் காரமாக இருக்குது, நானாக கற்பனை பண்ணிக்கிறேன். ஸோ 3 ஹாட் சில்லிஸ். இதை வெறுமனே 3 சில்லிஸ்ன்னு எழுதலாம், ஹாட் சில்லிஸ்ன்னு எழுதலாம், 3 ஹாட் சில்லிஸ்ன்னு எழுதலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மலை, பனி நிறைந்த மலையாக இருக்குது. ஸோ பனியை குறிக்கிற வார்த்தை இங்கே இருக்கான்னு பார்க்குறோம், இருக்குது, ஐசி மேலே இருக்குது பாருங்கள், ஐசிங்கிற வார்த்தை. மலைக்கு மவுண்டன்கிற வார்த்தை இருக்குது. ஸோ ஐசி மவுண்டன் கூட எழுதலாம். நான் நீல கலர் தெரியுது மலையில். ஸோ ப்ளூக்கு வார்த்தை இருக்கான்னு பார்க்குறோம். ப்ளூங்கிற வார்த்தை இருந்தால் அதையும் எடுத்துக்கலாம் நீங்கள். ஸோ நான் எடுத்துக்கிற ப்ளூங்கிற வார்த்தை இருக்குது. ஸோ
ஐசி ப்ளூ மவுண்டன் எழுதியாச்சு. அடுத்தது கங்காரு. கங்காருங்கிற வார்த்தை இருக்குது. கங்காரு உயரமாக இருக்கும். ஸோ டால் இருக்கான்னு பார்க்குறேன், இருக்குது. டால் கங்காரு எழுதியிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், இந்த பாக்ஸில் அவங்க கொடுத்துருக்க வார்த்தைகளை வச்சு கொடுக்கப்பட்ட படங்களுக்கு நம்ம எழுதுகிறோம். இதில் 2 or 3ன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் 2 எழுதினாலும் 2 வார்த்தை வச்சு எழுதினாலும் ரைட்டு தான், 3 வார்த்தை வச்சு எழுதினாலும் ரைட்டு தான். மேக்ஸிமம் ஒரே படத்துக்கு 2 3 மாற்றி மாற்றி சொல்ல தெரியுதா அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு ப்ராக்டிஸ் ஆகும். இப்போ அடுத்த பக்கத்தில் ஒரு சின்ன ரிடில் புதிர் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம விடுகதை போடுவோம்ல தமிழில், அதே மாதிரி இங்கிலீஷில் நவுன் ஃப்ரேஸை வச்சு விடுகதை. இப்போ டீம் ஏவில் இருக்கிறவங்க டீம் பியை பார்த்து ஒரு விடுகதை சொல்கிறாங்க. எ லாங் தின் கிளாஸ் ராட். இப்போ இந்த நவுன் ஃப்ரேஸில் 4 வார்த்தை இருக்குது. லாங்னு ஒன்று, தின்னு ஒன்று, கிளாஸ்ன்னு ஒன்று, ராடுங்கிறது இதில் நவுன். சரி, அந்த ராட் அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, கம்பி மாதிரி தண்டு மாதிரி இருக்கிறது. அது கண்ணாடியால் கிளாஸால் இருக்கணும், தின் மெல்லிஸாக இருக்கணும், லாங் நீளமாக இருக்கணும். அது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ டீம் பி கேட்குறாங்க, இஸ் இட் ஏ டியூப் லைட்? கண்ணாடியில் மெல்லிசா நீளமாக தண்டு மாதிரி இருக்கிறதுனா நமக்கு உடனே டியூப்லைட் தான் ஞாபகம் வரும். ஸோ டீம் பி என்ன கேட்குறாங்க, டியூப்லைட் தானே அப்படின்னு கேட்குறாங்க. டீம் ஏ சொல்கிறாங்க எஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி நீங்கள் கிளாஸில் 2 பார்ட்டாக பிரிஞ்சுக்கிட்டு ஒருத்தவங்க இது மாதிரி விடுகதை மாதிரி நவுன் ஃப்ரேஸ் வார்த்தைகள் வச்சு பொருள் என்னன்னு சொல்லணும், இன்னொரு டீம் அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒன்று கொடுத்துருக்கேன் பாருங்கள், லாங் க்ரீன் ஹாட் வெஜிடபிள். பச்சை கலரில் இருக்கும், நீளமாக இருக்கும், காரமாக இருக்கும். அது என்ன காய் அப்படின்னு நான் கேட்குறேன். இப்போ இன்னொரு டீம் சில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ லாங் க்ரீன்னு சொல்லும்போது நம்ம எதேதோ யோசிப்போம், முருங்கைக்காய் சொல்லலாம். ஆனால் நான் காரம்னு சொன்ன உடனே காரம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஞாபகம் வர்றது மிளகாய். அப்போ ஆன்சர் பச்சை மிளகாய், க்ரீன் சில்லி அல்லது சில்லி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நீங்கள் இது விளையாட்டாகவே இந்த நவுன் ஃப்ரேஸை கற்றுக்கலாம். இது மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். கிளாஸில் 2 டீமாக பிரிஞ்சுக்கிங்க. ஒருத்தவங்க கொஸ்டின் பண்ணணும், இன்னொரு டீம் அதுக்கு பதில் சொல்லணும். அடுத்த தடவை அந்த டீமில் கொஸ்டின் பண்ணணும், இவங்க பதில் சொல்லணும். யார் அதிக பாயிண்ட்ஸ் வின் பண்ணாங்களோ அவங்க வின்னர் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது கிராமரை விளையாட்டு முறையில் கூட கற்றுக்கலாம்.